ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்துட்டு நம்ம தோஹாவுல இருக்கிற மினா போர்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கிறோம். அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், மினா போர்ட்டில் ஒரு க்ரூஸ் ஷிப் வந்திருக்குதாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க நம்மளும் போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்துட்டோம். சரி இப்போ வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க் பண்ணணும். சரி, நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு பார்க்கிங் இருக்குது. அந்த பார்க்கிங்கில் பார்க் பண்ணோன்னா நம்ம ஈஸியாக அந்த இடத்துல போயிட்டு பார்த்துடலாம். சரி வாங்க அதுக்காக வேண்டி முன்னுக்கு போயிட்டு யூ டர்ன் பண்ணி வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிற பார்க்கிங்கில் பார்க் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு வெளியில் வந்து பார்த்தோன்னு சொன்னால், அந்த பில்டிங்கில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் குளிர்ச்சியும் தரக்கூடியதாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க சேஃபாக அந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி நம்ம போகலாம். இப்போ நம்ம சேஃபாக ரோட்டை க்ராஸ் பண்ணி வந்துட்டோம். சரி வந்தோம்னு சொன்னால் பில்டிங்கில் உள்ளுக்கு வந்து பார்க்குற போது அவ்வளோ மனசுக்கு குளிர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு அந்த இடத்த பார்க்கக்குள்ள. சரி வாங்க இப்போ கீழே போயிட்டு க்ரூஸ் ஷிப்பை பார்க்கலாம். சரி இப்போ நம்ம கீழே வந்துட்டோம். கீழே வந்துட்டு பார்த்தோன்னு சொன்னால் நமக்கு 2 க்ரூஸ் ஷிப் நமக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸை கூட்டி வந்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. பட் ஒரே ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். என்னன்னு சொன்னால் எப்பயுமே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் தான் சேஃப்டி. அந்த சேஃப்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்துட்டு ரொம்ப ஆழங்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம சேஃப்டிக்குரிய எல்லா விஷயத்தையும் அவங்க செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் சேஃப்டியை 100% நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.